அப்படி இருக்கலாம். உடனே தலைவலி சரியாயிடும். நீங்க டாக்டர்கிட்டே போக வேண்டாம். காய்ச்சல், சளி, இருமல், தலைவலி எல்லாத்துக்கும் ஒரே மருந்து. இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமா நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்க செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். முருங்கை பொடி, பிரண்டை பொடி 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருவேப்பிலை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகையை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, சின்ன குழந்தைங்களுக்கு சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஈஸியாக வந்து, அதாவது டாக்டர்கிட்ட போகாமல் அந்த சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம ஊசி போய் போட முடியாது. இப்போ போனால் ஊசியெல்லாம் போட மாட்டேங்கிறாங்க. பாருங்க, எங்கள் பாப்பாவுக்கு வந்து இவளுக்கு வந்து இப்போ 3 மாதம் தான் ஆச்சு. போனால் ஊசியெல்லாம் போட மாட்டாங்க, மாத்திரையும் கொடுக்க மாட்டாங்க, டானிக்கை தான் கொடுப்பாங்க. அது கொடுத்தாலும் அவ்வளோ சீக்கிரம் வந்து குணமாகிறது இல்லை. இதே வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியாக அந்த சளி, காய்ச்சல், இருமல் எடுத்துடலாம். ஆக்சுவலி ரக்ஷிதாக்கு வந்துட்டு டாக்டர் சொன்னாங்க, போனோடனே பெரிய பொண்ணுக்கு வந்து சளி, இருமல் இருந்துச்சுன்னா பக்கத்துலேயே விடாதீங்க, அதுதான் ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு சொல்லிட்டு செம்மையான இருமல் வந்துருச்சு. அப்புறம் அந்த நோஸில் வைக்கிற இதெல்லாம் வச்சு ஆவி பிடிக்க வச்செல்லாம் அவங்க வந்து சரி பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனால் அதை விட வந்து இந்த வீட்டு வைத்தியத்தில் தான் கொஞ்சம் ஈஸியாகவே சரியாச்சு. ஸோ அதை வந்து பார்க்கலாம். இதுக்கு வந்து சின்னவங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுமே யூஸ் பண்ணலாம். இது வந்து இப்போ வந்து இவளுக்கு ஒரு மாதிரி பண்ணணும். இவளுக்கு இப்போ கொஞ்சம் பெரிய பிள்ளை. இவளுக்கு என்ன பண்ணுன்னா, அந்த சளி, இருமல் எல்லாம் சீக்கிரம் வர்றது, அதாவது நெஞ்சு சளியெல்லாம் வெளியில் வந்துடும். காய்ச்சல் இருந்தாலும் போயிடும். இப்போ அது வந்து நம்ம எப்படி செய்கிறது அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து 3 மாதம் குழந்தைகளுக்கு சளி இருந்தால் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத இப்போ நான் வந்து செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ இது வந்து தேங்காய் எண்ணெய். இது வந்து நான் 1 வாரமாக லைட்டாக சூடு பண்ணி காய்ச்சி பிள்ளைக்கு வச்சுருக்கிற மீதி எண்ணெய். இப்போ அதே எண்ணெயில் கொஞ்சமாக கற்பூரம் போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக கற்பூரம், பச்சை கற்பூரம் போட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே போட்டிருக்கிறதுனால நான் அந்த கொஞ்சம் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி இந்த விளக்குலேயே சூடு பண்ணிக்கோங்க. லைட்டாக சூடானால் போதும். சின்ன குழந்தைகளுக்கு ரொம்ப சூடாகக்கூடாது. ஆக்சுவலி நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த எண்ணெய் வைக்கிறீங்க அப்படின்னா அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு கற்பூரத்தையும் போட்டு நல்லா ஸ்பூன் போட்டு கலச்சி விட்ருங்க. அதுக்கப்புறமா அதை நல்லா ஆற வச்சு எடுத்து இந்த மாதிரி அடிக்கடி மிதமான சூட்டில் காமிச்சு நெஞ்சில் பொறுக்கிற அளவு சூடு, குழந்தைக்கெல்லாம் ரொம்ப லைட் சூடு பண்ணி வைக்கணும், ஜில்லுன்னு வச்சுருவாங்க. பாருங்க, அடிக்கடி யூஸ் பண்ண எண்ணெய்ங்கிறதுனால நம்ம இந்த விளக்குலேயே வந்து விளக்குலேயே வைக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூடாயிருச்சு பாருங்க. தொட முடியலை, இந்த அளவுக்கு சூடாயிருச்சு. இப்போ இது இருக்கட்டும். வெத்தலை எடுத்துருக்கிறேன். இந்த வெத்தலை காம்பை பிச்சுருங்க. இப்போ இந்த சூடாக இருக்கிற எண்ணெயை அதில் தேய்ச்சிக்கோங்க. கற்பூரம் போட்டிருக்குறோம். வெத்தலை ஃபுல்லாக தேய்ச்சிட்டு இப்போ இந்த எண்ணெய் சூடாக இருக்குது பார்த்தீங்களா, நல்லா வெதுப்பாக நல்லா சூடாக இருக்கணும். ஓரளவு கை பொறுக்கிற அளவுக்கு இருக்கணும், ரொம்ப சூடாகிடக்கூடாது. இப்போ இதை வந்து குழந்தைங்க நெஞ்சில் தேய்க்கணும். இப்போ குழந்தைங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸு போட்டிருந்தா கலட்டி விட்டுட்டு இந்த மாதிரி சூட்டோட லைட்டாக பாருங்கள், நல்லா வெதுப்பாக இருக்குது. இந்த மாதிரி சூட்டோடு இப்படி தேய்ச்சிருங்க. நல்லா இந்த விழா கொடியெல்லாம் தேய்க்கணும். சில பேர் நெஞ்சில் மட்டும் தேய்ப்பாங்க, இங்கெல்லாம் தேய்க்கணும். இப்படி தேய்ச்சி விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி சுட காலையில் சாயந்தரம் 2 நேரமும் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுறணும். இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு அப்புறம் என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம வச்சுருக்கிற இந்த தேங்காய் எண்ணெயை தொட்டு இதில் தடவிட்டு இதை வந்து காட்டி நல்லா சூடு பண்ணிடுங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக கருவெத்தலைன்னு சொல்லுவாங்க, அது இருந்ததுன்னா இன்னுமே நல்லது. அதை எடுத்துக்கோங்க. நல்லா பெருசாக இருக்கும், நல்லா டார்க்காக இருக்கும் வெத்தலை. லைட்டாக வெத்தலை நல்லா சூடாகணும். இந்த மாதிரி நல்லெண்ணெய் விளக்கில் தான் செய்யணும். நீங்கள் வந்து அடுப்பில் காட்டக்கூடாது. நல்லா சுடுது. குழந்தைங்க பொறுக்கிற அளவு சூட்டில் இருக்கணும். அப்போ என்ன பண்ணணும், இந்த மாதிரி போட்டுருங்க. இருடாமா பாருங்க, இப்படி வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சிடணும். வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்சு மறுபடியும் எடுத்து இது சூடு போனதுக்கப்புறம், இப்போ சூடு இல்லை, லைட்டு சூடு தான். ஏன்னா 3 மாதம் குழந்தைகளுக்கு இவ்வளவு தான் சூடு வைக்கணும், நிறைய வைக்கக்கூடாது. லைட்டாக வச்சோன்னா அந்த சூடு அந்த உடம்புல இறங்கினோன்னா மறுபடியும் எடுத்து லைட்டாக சூடு பண்ணி வைக்கணும். இந்த மாதிரி நம்ம 2 நாள் 3 நாளைக்கு வச்சோம்னாலே போதும். காலையில் சாயந்தரம் இதே மாதிரி செய்யணும். சீக்கிரத்தில் சளி வெளியில் வந்துடும். இப்போ பெரியவங்களுக்கு சளி பிடிச்சா, எனக்காக இருக்கட்டும் பாப்பாவுக்காக இருக்கட்டும், சளி பிடிச்சா, இருமல் வந்தால், காய்ச்சல் வந்தால்,
தொண்டை கரகரப்பாக இருந்தால் செய்ய வேண்டிய ஒரே வேலை, சிம்பிளான வேலை, ரொம்ப நல்லா கேட்கும். இன்னொன்று தலைவலி இதெல்லாம் இருந்துச்சுன்னா உடனே கேட்கும். அந்த தலைவலியெல்லாம் உடனே கேட்கும். நெஞ்சு சளியும் நல்லா கேட்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. பேப்பர் எடுத்து நல்லா இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. கோன் மாதிரி செஞ்சுக்கோங்க, பேப்பர் கோன் மாதிரி. இந்த பொரியெல்லாம் பொட்டலம் கட்டி கொடுப்பாங்களே அந்த மாதிரி பேப்பர் கோன் மாதிரி அதை நல்லா சுற்றிக்கோங்க. நல்லா ஒரு கோன் பண்ணிக்கோங்க. இப்போ இதை இந்த இடத்துல கொஞ்சம் கிழிச்சு விட்டுருங்க. நல்லா அந்த ஹோல் வந்து பெருசாக அகலமாக தெரியும். ஓட்டை கொஞ்சம் பெருசாக வர மாதிரி இப்படியே வச்சுட்டு இதை பிடிச்சிக்கூடாது அந்த இடத்துல. இப்போ நம்ம வந்து மஞ்சள் எடுத்து வச்சுருக்குறோம். அடுத்தது பேர் சொல்லா கிழங்கு, அதாவது வந்து வசம்பு, இது 2 எடுத்து வச்சுருக்குறோம். நீங்கள் இதில் எது வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து 3 மாதத்து குழந்தைகளுக்கு இந்த மாதிரி வசம்பை சுட்டு காட்டணும். நம்ம பெரியவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு 10 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த மஞ்சள் தான் கேட்கும் உடனே. இப்போ மஞ்சளை நம்ம சூடு பண்ணிக்கலாம். மஞ்சளை வந்து நல்லா சுட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி அந்த மஞ்சளில் பிடிச்சி எரியணும் பாருங்கள். இப்போ நல்லா காட்டு வாசம் வரணும், அந்த மாதிரி வரணும். இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ புகை வருது பார்த்தீங்களா? பாருங்கள் இப்படி சுட்டு எரியணும், இந்த மாதிரி புகை வரணும். இந்த புகையை பாருங்கள், இதை வந்து அந்த கோன் இருக்குது பார்த்தீங்களா, இதில் மூக்கில் வச்சுக்கணும். குழந்தைங்களா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் வச்சுட்டு இதை இழுக்கணும். இல்லைடா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வச்சுக்கோ, லைட்டாக இல்லை இப்படி இழுக்கணும். இல்லை இல்லை நம்ம எப்படி விக்ஸ் இதெல்லாம் மோந்து பார்க்கும்போது நல்லா உச்சிக்கு ஏற விடுவோம் இல்லையா, அது மாதிரி இது வந்து விரைவி மஞ்சள் அந்த மாதிரி இப்படி தலைக்கு ஏறணும். இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா மறுபடியும் சுட்டுட்டாங்க பார்த்தீங்களா. நம்ம வந்து இப்படியே உருட்டிக்கலாம். இருந்தாலும் இதுதான் கரெக்டாக உள்ளே போகும். பாருங்க அப்படி வச்சுட்டு அப்படி இருக்க பாருங்க, எங்கேயாவது சுடுறோம் நேரம் அப்படி வச்சுக்கோங்க. வீடியோ எடுக்கிற எனக்கே நல்லா வாசம் வருது. எடுத்த உடனே கொண்டுட்டு வந்து இதில் வச்சுட்டிங்கன்னா பாருங்க அந்த மாதிரி புகை வரணும். பாருங்க நான் செஞ்சு காட்டுறேன். பாருங்க வாயிலெல்லாம் வரணும் அந்த புகை. கண்ணு கலங்குது, வாயிலையும் புகை வருது, மூக்கிலையும் புகை வருது. எடுத்த உடனே பெரியவங்களுக்கு தொண்டையில இருந்து வெளியில வரணும். உடனே தலைவலி சரியாயிரும். நீங்க டாக்டர்கிட்டே போக வேண்டாம். யாரா இருந்தாலும் நான் சொன்ன இந்த மெத்தடை தலைவலிக்கிறப்ப இந்த மாதிரி நீங்க சுட்டு மஞ்சளை சுட்டு இதுக்குள்ள வச்சு இழுத்து பாருங்க. கண்டிப்பா தலைவலி அப்பவே விடும். இந்த மாதிரி மஞ்சள் தூள்ல கூட வைக்கலாம். அதுல வந்து என்னென்ன கெமிக்கல் கலந்துருப்பாங்க. இந்த மாதிரி மஞ்சள் எடுத்துக்கோங்க. மஞ்சள் எடுத்து சுட்டு வைங்க. காய்ச்சல், சளி, இருமல், தலைவலி எல்லாத்துக்கும் ஒரே மருந்து மஞ்சள் புகை. இப்போ வந்து அதாவது 3 வயசு குழந்தைகளுக்கு மஞ்சள் வேண்டாம். இந்த பேர் சொல்ல கிழங்க சுட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த பேப்பரில் எடுத்து இந்த குழந்தைகளுக்கு அந்த இப்படி காட்டணும் பாருங்க. இப்படி புகை உள்ளே அதுகளுக்கு இழுக்க தெரியாது. இந்த மாதிரி போச்சுன்னா தான் அவங்களுக்கு உள்ளே அந்த புகை போகும். பாரு இழுக்கிறா போகுது பாருங்க, மூக்கு சிலிக்கிற பாருங்க. ஏன்னா நம்ம இப்படி காட்டலாம், சுட்டுரும், கை காலில் சுட்டுரும் நெருப்பு. அதுக்கு தான் இந்த மாதிரி நம்ம வந்து கரெக்டாக இதுக்குள்ள வைக்கணும். பாருங்க இப்படி வச்சுட்டோம்னா இந்த ஓட்டை வெளியே வரும். பாரு அவன் இழுத்த உடனே மூக்கு எப்படி உறிஞ்சிட பாரு. உள்ள விட்டுறக்கூடாது, விட்டுட்டீங்கன்னா அந்த நெருப்பு பேப்பர் ஓட்டையாயிடும். இந்த மாதிரி பாருங்க பாப்பாக்கு பாருங்க மூக்கு இழுக்கிற பாருங்க. உள்ள வந்து எங்க அம்மா கையில புடிச்சிட்டே இருக்காங்க. ஏன்னா உள்ள விட்டுறக்கூடாது. நீங்க பேப்பருக்குள்ள விட்டுட்டீங்கன்னா பேப்பர் ஓட்டையாயி கை இந்த கை சுட்டுரும். இது வந்து பேப்பர்ல படாம அப்படி பிடிச்சிக்கோங்க உள்ள போற மாதிரி. என்னடா பண்றாங்க பாருங்க பாப்பா வெத்தல அப்படியே லைட்டா கலர் மாறிடுச்சு. இப்போ மறுபடியும் நான் அதே மாதிரி வைக்கிறேன் பாருங்க. இப்படிதான் வச்சுக்கணும். உள்ள அந்த புகை உள்ள போற மாதிரி பாருங்க. மூக்குல வச்சுட்டோம்னா அதை இழுத்துருவாங்க எப்படி இருந்தாலும். பாரு அந்த காட்டு போயிருச்சு பாருங்க. நம்ம குழந்தைங்களை எல்லாம் ஆவி பிடிக்க வைக்க முடியாது. ஸோ அதுக்கு தான் இது நல்லா இருக்கும். நல்லா அப்படி மூக்குல வச்சிருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம வச்ச தலை பாருங்க எவ்வளோ வாடி இருக்கு பாருங்க. இப்போ இதை மறுபடியும் எடுத்துங்க பார்த்தீங்களா, இப்படிதான் இருக்கணும். இப்போ இதில் உள்ள பவர் அதாவது உடம்புல இறங்கி இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி இருந்தா இப்போ மறுபடியும் லைட்டாக சூடு பண்ணிட்டு வைக்கலாம். மறுபடியும் நான் வச்சிடுறேன். இதே மாதிரியே நல்லெண்ணெய் விளக்கில் தான் சுடணும், அடுப்பில் சுடக்கூடாது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் யாருக்காவது குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் சளி பிடிச்சிச்சு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.